பக்கெட்டா போட்டுருங்க, பக்கெட்டா போட்டு அடிச்சு புகழாயிட்டான். நேற்று கூட வந்ததான் பாத்துக்கிட்டு வாட்ஸ்அப் ஃபுல்லா நீங்க தான் இருக்கு. இல்லையே நான் ஒரு வீடு நான் பார்த்து wait. Wait. பேட்டாவா தூக்குடா மணி ஆயிடுச்சு.
டக்கு டக்குன்னு எடுத்து விடு. எடுத்து விடுங்க. देसी घी है भाई. முட்டை சட்டி எடுத்துடா, முட்டை சட்டி எடுத்துடா. முட்டை சட்டினா முட்டை 5 கிலோ எப்படி இருந்தாலும் எடுத்து பீஸ் எடுத்து வாங்கிட்டு வரேன். அடிச்சுட்டு வந்துட்டா அப்படியே இந்த ஓசியா வாங்கி क्या कर दे हाँ हाँ அது முட்டை கடைக்காரருக்கு போன் அடிங்க, எனக்கு எதுக்கு போன் அடிக்கிறீங்க? கேட்டேன்.